ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய திவ்யா ரஞ்சித் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சளி, இருமல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் இந்த மழை காலத்தில் நிறைய குழந்தைங்கள் வந்து சளினாலையும் இருமல்னாலையும் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதுக்கு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு துண்டு கற்பூரம் வந்து தேவைப்படுங்க. ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஒரு குழிக்கரண்டியில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழிக்கரண்டி இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஒரு சின்ன கிண்ணம் அல்லது ஏதாவது சின்ன ஒரு பவுல் மாதிரி கூட நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை நான் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம இப்போ சூடு பண்ண போகிறோம். அந்த சூடு பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட அடுப்பு இருந்துச்சுன்னா அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை, ஸ்டவ் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு இந்த எண்ணெய் காயணுங்க. அந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதிக ஃப்ளேம் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சா எப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி தேன் கலருக்கு வருங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே நம்ம வந்துட்டு எடுத்து வச்ச கற்பூரம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 3/4 பாகம் துண்டு கற்பூரத்தை நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு முழு கற்பூர துண்டு. அதில் ஒரு 3/4 பாகம் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்த உடனே கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். அந்த எண்ணெயோடைய சூட்லேயே வந்து நல்லா வந்து கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய மருந்து வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு குட்டி பவுலுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பிகாஸ் குழந்தைங்கக்கிட்ட இந்த குழிக்கரண்டியோடு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லாமே ஹீட்டாக இருக்கும். குழந்தைங்க தெரியாமல் அதை டச் பண்ணிடுவாங்க. அண்ட் மீதி இருக்கிற கற்பூரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டைம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காய்ச்சி வச்ச தேங்காய் எண்ணெயை இதில் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நார்மலான ஒரு பவுலில் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம குழந்தைங்களுடைய உடல் பாகங்களில் நம்ம வந்து தேய்ச்சி விட போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் இதை வந்து ஒரு நார்மல் பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போது இந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா நம்மளுடைய கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு சூடாக இருக்கும்பொழுது, அதாவது நீங்கள் உங்களோட கையில் டச் பண்ணிங்கன்னா ஹீட் இருக்கணும், பட் உங்களுடைய கை வந்து தாங்கணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கும்போது இதை எடுத்து குழந்தையுடைய ஃபீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ரப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அப்ளை பண்ணுற குழந்தை வந்து 22 மந்த்ஸ் பேபி. அதனால் வந்து டாட்லர் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு அவங்க முழிச்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து அப்ளை பண்ணுறேன். பிகாஸ் அவங்க தூங்கும் போது நான் அப்ளை பண்ணேன்னா அவங்க வந்து எழும்பிடுவாங்க உடனே. ஸோ அதனால தான். உங்களுடைய குழந்தை வந்து ரொம்ப சின்ன குழந்தை, கை குழந்தை, 6 மாதத்துலேருந்து 1 வயசுக்கு இருக்கக்கூடிய குழந்தை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குழந்தை தூங்கும் போது அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து கால் பாதத்தில் தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் குழந்தையுடைய முதுகு பக்கத்தில் நான் இந்த எண்ணெயை தேய்க்கிறேங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயை நான் வந்து குழந்தையோட நெஞ்சு பகுதியில் நான் வந்து தேய்க்கிறேங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்துட்டு சூடாகவே தான் இருக்கணும். நீங்கள் தேய்க்கும் போது குழந்தைக்கு சூடாகவே தான் இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உள்ளே இருக்கக்கூடிய சளி வந்து கரைஞ்சி நமக்கு எல்லாமே வெளியில் வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ரப் பண்ணி விடுங்க. எவ்வளோ அளவுக்கு நீங்கள் வந்து ரப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த சளி வந்து உள்ளே வந்துட்டு கரையுங்க. இது வந்து இம்மீடியட்டாக வேலை செய்யுங்க இந்த மருந்து. இதை வந்து கண்டிப்பாக 0லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து தாராளமாக இந்த ப்ரொசீஜரை நீங்கள் வந்து பண்ணலாங்க. இருக்கக்கூடிய மொத்த சளியும் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் தேய்ச்சாச்சு. ரிமைனிங்கை நம்ம ஒரு பவுலில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாங்க. அகெயின் திரும்பவும் குழந்தைக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெயை திருப்பி சூடு பண்ணி எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, ராத்திரி தூங்கும் போது ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா குழந்தைக்கு ஒரு நாள்லேயே சளி வந்து சரியாக போயிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து மட்டும் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பேபி கேர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.